மக்களே எப்பவுமே சாப்பிடுற ரெகுலர் ஸ்நாக்ஸ் ஆன சிக்கன் பக்கோடா, சிக்கன் ரோல் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் மேல்விஷாரம்ல ரஷ்யன் சிக்கன் கட்லெட், சிக்கன் பேட்டிஸ், சிக்கன் லேயர் சமோசா அப்படின்னு ஆரம்பிச்சு டெசர்ட்ஸ், மில்க் ஷேக் இது எல்லாமே பை 2 get 1 ஆஃபர்ல வாங்குற மாதிரி ஒரு தரமான புது ஸ்பாட்ட சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தான்டா நானும் முன்னேறேன். அந்த ஸ்பாட் நம்ம மேல்விஷாரம் HM ஆடிட்டோரியம் கிட்ட மதீனா மஸ்ஜித் பக்கத்துல லொகேட் ஆயிருக்க ஸ்நாக்ஸ் வேர்ல்ட். நம்ம ஸ்நாக்ஸ் வேர்ல்ட்ல எல்லா ஐட்டம்ஸுமே பக்கா ஹோம் மேட், பிரைஸ் 50 ரூபாய்க்கு மேல கிடையாது, ஃப்ரோசன் ஃபுட் கிடையவே கிடையாது. உள்ள நுழையும் போதே 20 ரூபாய்க்கு சூடா பாதாம் ஹரீரா வாங்கி குடிச்சிருந்தேன். இந்த கிளைமேட்டுக்கு செம்மையா இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்ன லிஸ்ட் மட்டும் இல்லாம பல வகையில ஸ்நாக்ஸ், கேரமல் புட்டிங், கஸ்டர்ட், பேனி, நட்ஸ் ரோட், ரசமலாய், பிரெட் புட்டிங் மாதிரியான டெசர்ட்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ், 4 வகையான மில்க் ஷேக்ஸ்னு கடையை அமர்க்கலப்படுத்திருக்காங்க. ஒரு சில ஐட்டம்ஸை பர்சனலா செலக்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன். குறை சொல்ற மாதிரி இல்ல, டேஸ்ட் செம்மையா இருந்துச்சு. நம்ம ஸ்நாக்ஸ் வேர்ல்ட புதுசா ஓபன் பண்ணியிருக்கிறதால வர சாட்டர்டே அண்ட் சண்டே ஈவினிங் 5 மணில இருந்து நைட் 10 மணி வரை கடையில இருக்கிற எந்த ஐட்டம் வாங்கினாலும் பை 2 get 1 ஆஃபரும், மில்க் ஷேக்ஸ் வாங்குனீங்கன்னா அதுக்கு ஃபிளாட்டா 25% ஆஃபரும் கொடுக்குறாங்க. அது மட்டுமா ஸ்நாக்ஸ் அண்ட் டெசர்ட்ஸ் உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. மேலும் டீடைல்ஸ்க்கு கீழ இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மி பட்ஜெட்ல புது புது ஸ்நாக்ஸ் ட்ரை